விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் என்ற விண்கலனில் ஹீலியம் கசிவு ஏற்பட்டு பூமிக்கு திரும்ப முடியாமல் இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கும். சரி, ஒரு விண்கலன்ல எதற்காக ஹீலியம் பயன்படுத்துறாங்கன்னு தெரியுமா? இந்த விண்கலனில் த்ரஸ்டர்ஸ்னு சொல்லக்கூடிய பல வகையான சிறு சிறு ராக்கெட்டுகள் இருக்கும். இதுதான் அந்த விண்கலனுடைய பாதையை தீர்மானிக்கும், வேகத்தை அதிகரிக்கும். இதற்கு ஹைப்பர்காலிக் ஃப்ளூயிட் என்ற 2 திரவ எரிபொருள் இருக்கும். இந்த ஃபியூல் டேங்க்ல இருந்து இந்த 2 திரவ எரிபொருளையும் ராக்கெட் மோட்டாருக்கு எடுத்துட்டு வரணும். இதற்கு எளிய வழியா என்ன பண்ணுவாங்கன்னா, ஹீலியம் வாயு நிரப்பிய கலன்களை இதனோடு சேர்த்து வச்சிருப்பாங்க. இந்த ஹீலியம் வாயு கலன்களை திறந்து விட்டா அந்த ஹீலியம் எரிபொருள் கலனை நிரப்பி அதுல ஒரு அழுத்தத்தை உருவாக்கி எரிபொருளை ராக்கெட்டுக்கு அனுப்பும். இவ்வாறு ஹீலியம் கசிந்தால் அந்த அழுத்தம் குறைந்து த்ரஸ்டர்களுக்கு எரிபொருள் வராமல் தேவையான அளவிற்கு உந்துவிசை கிடைக்காமல் போகக்கூடும். இதனால அந்த கலன் விண்வெளியில் சரியாக செயல்படாது. இந்த கலனில் உள்ள ஒரு சில த்ரஸ்டர்கள் மட்டும் வேலை செய்யுது. அதை வைத்து எவ்வாறு திரும்பி வரலாம் என்று நாசா இப்பொழுது ஆராய்ச்சி செஞ்சுட்டு வராங்க.